ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்ரீ சேனல். இப்போ நம்ம பார்க்க போகிறது சிக்கன் கிரேவி. கம்மியான இன்க்ரீடியன்ஸ் வச்சு செய்ய போகிற ரெசிபி தான் இது. 1/2 kg சிக்கன், 300 கிராம்ஸ் ஆனியன் வந்து இப்படி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 250 கிராம்ஸ் தக்காளி வந்து இப்படி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் வந்து மிளகாய் பொடி, 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை ஒரு கொத்து, மஞ்சத்தூள் வந்து அதில் வந்து மேக்னேட் பண்ணதுனால நான் இதில் கொஞ்சம் கம்மியாக தான் மஞ்சத்தூள் போட்டிருக்கிறேன். தேவையான அளவு உப்பு, இவ்வளோதான் இதோட இன்க்ரீடியன்ஸ். நெக்ஸ்ட் வந்து கடாயில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கணும். கரம் மசாலா 1 ஸ்பூன், கட் பண்ணி வச்ச ஆனியனை இதில் போட்டு வதக்கணும். ஆனியன் சீக்கிரம் வதங்கணும் அப்படின்னா நீங்கள் இதிலேயே சால்ட்டை போட்டுட்டீங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே கொடுக்கணும். கருவேப்பிலை, பொடி, பொடி, தக்காளி, தக்காளி சேர்த்து வதக்கும் போதே சிக்கனையும் போட்டு வதக்கணும். தண்ணி எதுவும் விடக்கூடாது, இதில் இருக்கிற தண்ணியே போதுமானது. அப்படியே ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே பாயிலே வைக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நல்லா சிக்கன் வெந்து நல்லா கிரேவி ரெடி ஆகிடுச்சு. வித்தியாசமான டேஸ்ட்டில் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல சுவையாக இருக்கும். தேங்க்யூ வீவர்ஸ். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் ஸ்ரீ சேனல்.
பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ, பாய்.